ஃப்ரீயாகவே இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற ஆரி மெட்டீரியல் எல்லாமே நம்ம ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஆரி கிளாஸ் இருக்குது. பட் உங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுல எங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் கொடுத்துருவேன். செகண்டு ப்ளவுஸ் மார்க்கிங் அண்ட் தென் ட்ரேசிங் கிளாஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் வந்து வீடியோ ப்ரொவைட் பண்ணிடுவேன். தேர்டு வந்து சர்டிஃபிகேட் காம்ப்ளிமெண்ட்ரியாக உங்களுக்கு வந்துடும். ஃபோர்த்து வந்து ரூ. 1000 நம்ம ஆரி பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லி தந்துடுவேன். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும். சிக்ஸ்த்து கஸ்டமர்கிட்ட வந்து ப்ளவுஸ் ஆர்டர் எப்படி வாங்கணும். செவன்த்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கை 8 டைப்பாக பிஸ்னஸாக நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் கவர் ஆகிடும். நார்மலாக ஒரு ஆரி நீடிலே பிடிக்க தெரியல அப்படின்றவங்க கூட கண்டிப்பாக என்னோடய கிளாஸில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு ப்ரைடுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு பிக்கப் பண்ணி விட்டுருவேன். கிளாஸ் பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில் தெரியும்னா ஸ்க்ரீனில் மேலே இருக்க நம்பருக்கு காலர் மெசேஜ் பண்ணுங்கள். பாய். தேங்க்